Hello guys, welcome back to my channel and this is Robin. So guys, இன்னைக்கு வந்து செயினில் வந்து கட்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நாய்ஸ் ஒன்று வரும் தெரியுமா? ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும், சவுண்டு நல்லாவே கேட்கும். அந்த நாய்ஸ் வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட்லேருந்து வரும். ஸோ இந்த இருக்குல்லையா ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட்லேருந்து தான் வரும் அந்த கட் அப்படின்ற சவுண்டு. ஸோ இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் பைக்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 கிலோமீட்டர் வரையும் தான் அதால் தாக்கு பிடிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நான் காட்டுறதுக்காகவே இதை நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இங்கே பாருங்கள் 20,000, இது பார்த்தீங்கன்னா 23,000 ஓடின ஸ்ப்ராக்கெட், என்னோடய ஸ்ப்ராக்கெட் தான் இது. பேக் ஸ்ப்ராக்கெட் வந்து ஒரிஜினல் தான், ஆனால் இப்போ நான் போட்டிருக்க ஸ்ப்ராக்கெட் வந்து வேறு ஸ்ப்ராக்கெட். ஏன்னா இதுலேருந்து வந்து அந்த கட் அப்படின்ற சவுண்டு வந்துருச்சு எனக்கு. ஸோ இது நான் கழட்டிட்டு பார்த்தேன், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பார்த்தப்போ தான் தெரிஞ்சது எனக்கு இந்த டீத்துலாம் பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆகிட்டுருக்கு. ஒரு டீத்துமே பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆகிருந்தது. ஸோ இந்த டீத்து பெண்ட் ஆனதுனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட்லேருந்து இப்படி ரோல் ஆகிறப்ப என்ன ஆகுதுன்னா, அது கரெக்டான இந்த செயினில் அந்த ரோல் ஆகிறப்ப இது கரெக்டாக இந்த கேப்பில் போய் உக்காராமல் இது மேலே போய் அடிக்குது. இந்த மேலே இந்த ரோலர் மேலே போய் படுறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த டங் அப்படின்ற ஒரு சவுண்ட் மாதிரி கட் அப்படின்ற ஒரு சவுண்டு வருது. ஸோ கைஸ், அந்த மாதிரி கட் அப்படின்ற சவுண்டு வந்துருச்சு அப்படின்னா ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட்டை பாருங்கள். ஏன்னா இது போனால் மட்டும்தான் அந்த மாதிரி கட் அப்படின்ற சவுண்டு வரும். இல்லை வேறு மாதிரி நாய்ஸ் வருது அப்படின்னா செயின் அலைன்மெண்ட் பாருங்கள். இந்த சைடில் வந்து கரெக்டாக இருக்கா, இந்த 34னா அந்த சைடும் 34 தான் இருக்கணும். ஸோ அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு செயின் வந்து ரஸ்ட்டாக இருந்தால் க்ளீன் பண்ணி செயின் லூப் அடிச்சு விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து க்ளீன் ஆகிடும். ஸோ ஒரு 20,000 ஓடிடுச்சு, அது 18, 19 அந்த ரேஞ்சில் இருக்குது. அது வந்து ஈவன் 15லேயே கூட நிறைய பேருக்கு போகும். ஏன்னா நீங்கள் செயின் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணல அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ப்ராக்கெட் வந்து பெண்ட் ஆகிடும். இந்த மாதிரி பெண்ட் ஆகிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம இந்த ஸ்ப்ராக்கெட்டை வந்து தூக்கி போட்டுட்டு ஃபுல்லாக செயின் ஸ்ப்ராக்கெட் கிட்டே வந்து மாற்றுறது தான் நல்லது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் வந்து இப்போ என் நேட்டிவில் இருக்கேன், அதனால பார்த்தீங்கன்னா வந்து செயின் ஸ்ப்ராக்கெட்டும் கிடையாது, இந்த RS 200 வந்து இங்கே சர்வீஸ் பண்ணுறதுக்கே ஆள் கிடையாது. ஸோ நான் சென்னைக்கு தான் எடுத்துகிட்டு போகணும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அதாவது சேம் ஸ்பெக்கு 520/14 அப்படின்னு இருக்கு இல்லையா. ஸோ இதில் என்ன அப்படின்னா 520னா பிச்சு, அதாவது இந்த நடுவில் இருக்கு இல்லையா, இந்த 2 டீத்து நடுவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கேப்பு தான் அது 520. ஸோ கைஸ், இந்த நடுவில் இருக்கு இல்லையா, இது வந்து 520 பிச்சுன்னு சொல்லுவாங்க. 520 பிச் ப்ளஸ் 14 டீத் அப்படின்னு சொல்லுவாங்க. இது 14 டீத் இருக்கும். இதை கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 14 டீத் இருக்கும். ப்ளஸ் வந்து 520ன்றது இந்த டீத்துக்கு நடுவில் இருக்க கேப்பு. ஸோ இதை நீங்கள் இந்த ஸ்ப்ராக்கெட் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பைக்குக்கும் மாறும். NSக்கும் சரி RSக்கும் சரி சேம் இந்த 520/14 இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 220க்கும் இது தான். அண்ட் 220ல் ஒரு சில வேரியண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 480 சம்திங் வந்து பிச்சு வந்து கம்மியாகுது. ஸோ அது பார்த்து வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல வேலை எனக்கு வந்து எங்கள் லோக்கலில் பார்த்தீங்கன்னா வந்து ஓயோட செயின் ஸ்ப்ராக்கெட்டே கிடச்சிது. அது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது ஆக்சுவலி. இது வந்து ஓல்டு, இப்போ நம்ம ஆல்ரெடி இருந்ததில் பைக்கில் இது பார்த்தீங்கன்னா 23,000 ஓடிடுச்சு. அந்த சவுண்டு வந்துருச்சு கட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். அது பார்த்தீங்கன்னா 130 rupees தான் வந்தது. லோக்கல் பார்த்தீங்கன்னா 170 இருக்கும். ஓயின்றது வேறு, லோக்கல்ன்றது வேறு. லோக்கல்ன்றது வந்து ஒரு 3rd class ப்ராடக்ட்னு சொல்லலாம். ஓயின்றது வந்து ஒரு 2nd class ப்ராடக்ட். இது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பஜாஜ் கம்பெனி அவனே தயாரிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இது வந்து 1st class அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் கைஸ். இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு ஓட்டிக்கலாம். அவர் வந்து ஒரு டெம்பரவரியாக கொஞ்சம் ஒரு 3,000 ஒரு 5,000 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் இதை மாற்றிங்கன்னா ஓட்டிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செயின் ஆல்ரெடி வந்து ஓடிடுச்சு நல்லா. ஆல்ரெடி அதுவுமே வீக்காக இருக்கும், பேக் ஸ்ப்ராக்கெட்டுமே வீக்காக இருக்கும். நம்ம எவ்வளோ சீக்கிரம் மாற்றிட்டோம் அப்படின்னா நல்லது நமக்கு. ஸோ நம்ம வந்து எல்லாமே வந்து ஓல்டு ஆகிடுச்சு, ஃப்ரண்ட் மட்டும் நியூ ஸ்ப்ராக்கெட் போட்டு ஓட்டினே இருக்கலாம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அது வந்து சும்மா ஒரு டெம்பரவரி சொல்யூஷன் தான். பிரச்சனை இல்லை, நீங்கள் இதை வச்சே மட்டும் ரன் பண்ணாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்கள் ஃப்ரண்ட்டு புது ஸ்ப்ராக்கெட் போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இன்னுமே நம்ம ஒரு 20,000 கிலோமீட்டர் ஓட்டலாம் அப்படின்னு நினைக்காதீங்கன்னா, பேக் ஸ்ப்ராக்கெட் ஆல்ரெடி தேஞ்சிருக்கும், வீக்காக தான் இருக்கும். ஸோ அந்த செயினுமே பார்த்தீங்கன்னா வீக்காக தான் இருக்கும். ஏன்னா 20,000 கிலோமீட்டருக்கு ஓடி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மாற்றிடுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோக்கு வாங்கினா 135 rupees அப்படின்னு வந்து போட்டிருந்தது. பல்சர் வந்து நீங்கள் போய்ட்டு பல்சர் 200cc வந்து ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட் கேட்டாலே தருவாங்க. அண்டு அதில் பாருங்கள், இந்த பிச்சு வந்து இந்த 520/14 இது மாதிரி போட்டிருப்பாங்க. 520 போட்டு ஐஃபன் போட்டு 14 போட்டிருப்பாங்க. ஸோ இப்படி இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேறு ஸ்ப்ராக்கெட் வாங்கி மாட்டினீங்கன்னா மாட்டிக்கும், அதாவது ஷாஃப்ட்டில் கரெக்டாக மாட்டிக்கும். பட் வந்து அந்த செயின் ரோல் பண்ணுறதுல வந்து ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணினாலும் இந்த டீத் உடஞ்சிரும். அவர் பார்த்தீங்கன்னா செயினே கட் ஆகிடும். நீங்கள் இதோட கரெக்டான இந்த 520 பிச்சுனா 520 பிச்சு இருக்கணும். இந்த நடுவில் அந்த 520 கேப் இருக்கணும். ஸோ அந்த கேப் இல்லாமல் 420, 480 அந்த மாதிரி போட்டிங்கன்னா உள்ளே வந்து அந்த ரோலர் அடி வாங்கும். அப்புறமா அப்படியே ஓட என்ன ஆகும்னா அப்படியே செயினே கட் ஆகிடும், வந்து தேவையில்லாத ப்ராப்ளம் வரும் நமக்கு. ஸோ நீங்கள் வாங்கி போடுறீங்க ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட் யாருக்காச்சும் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா 520
ஐஃபன் போட்டு 14 டீத் அப்படின்னு போட்டிருப்பாங்க. 520 இந்த பிச்சு 14 டீத். நீங்கள் வந்து கேட்டே வாங்குங்க. 520 பிச்சில் வந்து 14 வந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா 14 டீத்துன்னு சொன்னீங்கன்னா வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 135 ருபீஸ் காஸ்ட்டு. ப்ளஸ் வந்து இது நான் கடையில் தான் மாட்டினேன். பட் அதுக்குமே பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் என்னவோ காஸ்ட் ஆச்சு. ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ இவ்வளோ தான். இது பார்த்தீங்கன்னா டெம்பரரி சொல்யூஷன் தான். இதை வச்சு அப்படியே ஓட்டிக்கலாம் அப்படின்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அப்படியே ஓட்டாதீங்க, அது நல்லதில்லை நமக்கு. ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.